गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पासाद्य देशधारिणे श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे हरि ओम तत्सत्। हरे कृष्णा प्रभु। எனக்கு இந்த மைக் இது கேமரா கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு. கேமரா இல்லை எனக்கு. அட்ஜஸ்ட் பண்ணிக்க. நாளைக்கு கண்டிப்பா. சரி, ஒரு சின்ன மங்களாச்சாரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் சத். ஹரே கிருஷ்ணா. மதுருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்ம நீதான் 20 நாள் இருக்கு. நீதான் தொடங்கவே போற இன்னைக்கு 3வது நாள் 2வது லெவல்ல வந்திருக்கிறோம். சரி, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணிக்கிற ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தரும் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரோட இன்னைக்கு பகவத்கீதையில முதல் ஸ்லோகம் திருதராஷ்டிரத்தை நாம் ஆரம்பிக்கிறோம். நேற்று கூட ஒரு கேட்டாங்க, ரொம்ப அழகான அற்புதமான கேள்வி கேட்டாங்க. ஏன் திருதராஷ்டிரம் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம் அப்படின்றதையும் நம்ம இது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க விநாயகரோட இதுதான். ஏன்னா அவர் வியாசர் கிட்ட முன்னாடி சொல்லிட்டாரு விநாயகர், நீ சொல்லு நான் எழுதுறேன், அதே மாதிரி எனக்குள்ள ஞானத்துக்கு தகுந்த மாதிரி நான் எழுதுறேன் அப்படின்னாரு. இது 2 பேருமே சொல்லப்போனா 2 பேருமே கலந்து இது பண்ணாதான் இந்த பகவத்கீதை. அப்போ ஹரே கிருஷ்ணா. சரி, முதல் ஸ்லோகம் யார் படிக்கிறீங்க படிங்க மாதாஜி. ஸ்டார்ட் பண்ணுங்க. हरे कृष्णा प्रभुजी। धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेतायुयुत्सवः मामकाः पाण्डवाश्चैव किं अकुर्वत सञ्जय। हरे कृष्णा प्रभुजी। ஹரே கிருஷ்ணா. இந்த முதல் ஸ்லோகத்துல திருதராஷ்டிரர் அவர் பேசுறார், கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருஷேத்திரத்தில் ஒரு புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டவின் புதல்வர்கள் என்னை செய்தார் சஞ்சயனே அப்படின்னு பார்க்கலாம். இது சஞ்சயன் கிட்ட திருதராஷ்டிரர் கேள்வி கேட்கிறார். இந்த கேள்வி கேட்கறதுல பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஒரு மாதிரி என்ன உணர்வுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பயம் இருக்கு அவருக்கு. நிறைய விஷயங்கள் சொல்லலாம், ஆனா முக்கியமா சொல்ல போனா ஒரு பயம். ஏன் அந்த பயம் வர காரணம்னு பாத்தீங்கன்னா அந்த இடம் குருஷேத்திரம், போர் பண்ற இடம் குருஷேத்திரம். அவரோட அந்த பேச்சு திறமையிலே பாருங்க, புண்ணிய யாத்திரை தலமான குருஷேத்திரத்தின் அப்படின்ற அவருக்கே தெரியுது அது புண்ணிய தலமானது. ஆனா அவரு மோகத்துல இருக்கிறதுனால முழுக்க முழுக்க தன் பிள்ளைகள் மேலையும் பௌதிகத்தில் மேலும் மோகத்துல இருக்கிறதுனால அந்த புண்ணிய யாத்திரை தலமான குருஷேத்திரத்தையே அவர் மறந்துடுறாரு. ஆனா இந்த இடத்துல அவரே சொல்றாரு இது ஒரு புண்ணிய தலம்ன்றார். இப்ப அந்த குருஷேத்திரத்தை பத்தி நம்ம அந்த பார் பண்ற இடத்த பத்தி கொஞ்சம் படிக்கும். அந்த குருஷேத்திரம் பாத்தீங்கன்னா சத்தியுகத்துல இப்ப நடக்கிறது துவாத யுகத்துல. சத்தியுகத்துல குருன்னு ஒரு சத்திரின்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு மகாராஜா. அவரு அந்த இடத்த அவர் தான் ஆண்டு இருந்தார். அவருடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அந்த அளவு இருக்கும் அந்த குருன்ற மன்னருக்கு, சக்கரவர்த்திக்கு. அவர் ஹைட்டே பாத்தீங்கன்னா 30 ஃபீட்டு.
அவர் ஹைட்டே வந்து 30 அடி ஹைட் இருக்காரு. ஏன்னா சத்தியுகத்துல வாழ்ந்தவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க. எல்லாமே வந்து அவங்களுடைய கத்திய வந்து தூக்கவே முடியாது. அந்த கத்தியோட வெயிட்டே வந்து 100 கிலோ. கத்தியோட வெயிட்டே வந்து 100 கிலோ. 100 கேஜி, 50 கிலோ, 70 கிலோ அந்த கத்தி சைஸ். அவங்க ஏன்னா அவ்வளோ ஹைட் எல்லாருமே. அந்த சத்தியுகத்துல வாழ்ந்தவங்க எல்லாருமே அப்படிதான். அதுக்கு அடுத்த யுகத்துல ராமபிரானுடைய வளர்ச்சியே பாத்தீங்கன்னா கூட அவரோட ஹைட்டே வந்து 12 அடிங்க. ராமபிரானோட ஹைட்டே 12 அடி. இது ராமாயணத்தை சொல்லப்பட்டிருக்கு. அது யுகத்துல 30 அடியில இருந்தவங்க அடுத்த யுகத்துல வந்து 17,60,000 வருஷத்துக்கு பிறகு இந்த யுகம் வருது, 2வது யுகம் வருது. அப்ப அந்த 2வது யுகத்துல 12 லட்சம் ஆண்டுகள், 96,000 வருடங்கள். அந்த வருடத்துல வளர்ச்சி பாத்தீங்கன்னா 12 அடி மேல இருக்காங்க. அதே துவாத யுகத்துல வரும்போது பாத்தீங்கன்னா எல்லாருமே 8 அடிக்கு மேல. பீஷ்மர் எல்லாம் பாத்தீங்கன்னா 9 அடிக்கு மேல இருக்கிறார். சோ அந்த மாதிரி எதுக்கு சொல்றேன்னா வளர்ச்சி. இப்ப நாம இருக்கிறது 5 அடி 6 அடி தான் இருக்கணும். நாம அதிகபட்சம் 7 அடிக்கு நம்ம இருக்கிறோம். சாதாரணமா 7 அடிக்குன்றது ஒரு கோடியில யாராவது 1-2 பேர் இருக்காங்க. 7 அடிக்கு மேல கிடையாது மனுஷனே. இன்னும் போக போக கலியுகம் போக போக பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து 5 அடிக்குள்ள வந்துருவோம். அப்படிதான் வேதம் சொல்லுது. சரி, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த குருஷேத்திரத்துல அவர் வார் பண்ற அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அதர்மம் நிற்கக்கூடாது. அதர்மவாதிகள் எல்லாமே கொல்லப்பட வேணும் அப்படின்னு ஒரு வரம் வாங்கியிருக்காரு பகவான் கிட்ட. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு புண்ணியமான செயல்கள் எந்த செயல் செஞ்சாலுமே அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். புண்ணிய செயல் எந்த செயல் நடந்தாலுமே அங்க ஒரு திருமணம் பண்ணணும், ஒரு நல்ல காரியம் பண்ணணும், ஏதாவது ஒரு காரியம் பண்ணோம்னா அங்க வந்து கண்டிப்பா அவங்களுக்கு சொர்க்கம். இப்ப நயனாம்சரன்ல போய் பாத்தீங்கன்னா இது அதை பத்தி அப்புறம் படிப்போம். அப்ப அந்த மாதிரி ஒரு புண்ணியமான ஒரு ஸ்தலம் அது. ஆனா பகவான் கிருஷ்ணர் அந்த இடத்த ஏற்பாடு எடுத்து கரெக்டா பிளான் பண்ணி எடுத்திருக்கிறார். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அங்க வார் பண்றவங்க இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு அந்த என்னதான் உங்க பலசாலியா இருக்கலாம். பீஷ்மர் எல்லாம் பாத்தீங்கன்னா பீஷ்மர், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், கர்ணன் இவங்க எல்லாம் பெரிய பெரிய மாவீரர்கள். ஆனா அந்த இடத்துல வந்து அது வந்து அதர்மம் நிக்காது. ஆனா இவங்க எல்லாமே தர்மவாதி மாதிரி சொல்லிப்பாங்க தவிர, ஆனா அதர்மத்துல இருக்கிறனால அவங்களுக்கு அழிவு காலம் உண்டுன்றது எல்லாருக்குமே தெரியும். அதே ஆங்கிள் தான் வந்து இவரும் திருதராஷ்டிரம் வந்து நினைக்கிறார். அதுதான் இங்க குறிப்பிட்டு காட்டுறார். புண்ணிய யாத்திரை தலமான குருஷேத்திரத்தில் அப்படின்றார். ஏன்னா சஞ்சயனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வியாசர் வந்து கொடுத்த அந்த ஞானம் இருக்கு பாத்தீங்களா, திருதராஷ்டிரருக்கு தெரியும். என்ன ஞானம் பாத்தீங்கன்னா இவருக்கு இவருடைய ஆழ் மனசுல என்ன சிந்திக்கிறாரு யாரு சஞ்சயன். அதே மாதிரி அந்த போர் பண்ற இடத்துல எல்லாருடைய மனநிலை எப்படி இருக்குன்றது சஞ்சயனுக்கு தெரியும். அங்க மட்டும் பாக்குறது மாத்திரம் கிடையாது. பீஷ்மர் என்ன பண்றார், யுதிஷ்ட மகாராஜா என்ன பண்றார், பீமா என்ன பண்றாங்க, இவங்க எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு இருக்க வேலை இவருக்கு சஞ்சயனுக்கு பண்ணி இவர் சொல்லணும். அதனாலதான் கேட்கிறாரு, உன் மனசுல என்ன இருக்கு, உன் அபிப்பிராயம் என்ன இருக்குன்னு கேட்கிறார். அதே மாதிரி அங்க என்ன நடக்குதுன்றதையும் கேட்கிறார். அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சிடுச்சு இந்த இடம் வந்து அதர்மவாதிகளுக்கு இடம் கிடையாது, இந்த இடம்ன்றது தெரிஞ்சிருச்சு. அந்த பயம் அவருக்கு. அதே மாதிரி போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு இப்போ போர் பண்றதே வேணாமான்னு சொல்லிட்டு அதுவே கொஞ்ச நாளைக்கு ஓட்டிட்டு இருந்தது, ஒரு 3 மாசம். அந்த டைம்ல ஒரு 3 மாசம் போர் பண்ணலாமா வேணாமான்னு. ஏன்னா இவருக்கு சுத்தமா அதுக்கு போரே வேணாம். போர் பண்ணாமவே அவர் பையனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும். யாருக்கு, துரியோதனுக்கு. அந்த பக்குவத்துல இருக்காரு. எனக்கு எப்படி சுகமா வந்ததோ இந்த ராஜ்யம் கிடைச்சதோ அதே மாதிரி என் பையன் கிடைக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ என்ன சொல்றாரு பாருங்க, போர் புரிய விருப்பம் கொண்டு. ஆனா இவருக்கு விருப்பம் இல்லை. இவருக்கு விருப்பம் இல்லாம தான் இவர் இருக்காரு. அந்த அந்த சொல்ற ஆங்கிள பாருங்க. விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டவின் புதல்வரும் என்ன செய்தார் சஞ்சயனே அப்படின்ற. அப்போ என் மகன்கள் அப்படின்றார். இப்போ எல்லாமே சொல்லுவாங்க பெரியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நாம் நான் நாம் சொன்னா
ஒரு நாம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு சிநேகமா இருப்பாங்க, ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னா. நான் சொன்னா தனிமையா அந்த எல்லா கிரெடிட்டும் வந்து அவருக்கு மட்டும் போகும். நாம் சொன்னா எல்லாம் சேர்ந்து பண்ண ஒரு கிரெடிட் எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு நம்ம இந்த இந்த காலகட்டத்தில் நாம பேசுறோம். ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, என், நான், நாம் அப்படின்னு சொல்றதே வந்து அதுவே அதர்மம்னு சொல்லுது வேதம். என்னுடைய மகன், என்னுடைய மனைவி, என்னுடைய வீடு, என்னுடைய பொருள், அந்த உரிமை உணர்வு எடுக்கிறோம் பாத்தீங்களா, அதுவே தவறுன்னு சொல்லுது. ஏன்னா இந்த எல்லாமே இந்த பௌதிகமே வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து இது பகவானுடையது. அந்த மனநிலை இருக்கிறவங்க எப்படி என் சொல்ல முடியும்? இது ஒரு நாட்டுக்கு ஒரு சக்கரவர்த்தி இது வேற. இவங்க பிள்ளைகளுக்கு மாத்திரம் இவர் பிள்ளை கிடையாது, அப்பா கிடையாது. அந்த ராஜ்யத்துல இருக்கிற எல்லா அதாவது மனித பிறவியா இருக்கிற 4,00,000 பிறவி உள்ள எல்லா மனுஷனுக்கும் இவர்தான் முதன்மையானவர். தன்னோட மகன் மாதிரியும் பேரன் மாதிரியும் அப்பா மாதிரி தாத்தா மாதிரி இருந்து இவர்தான் பாதுகாப்பு கொடுக்கணும் ஒரு சக்கரவர்த்தி. ஆனா இந்த இடத்துல என்ன பண்றாரு, வேற்றுமை கொடுக்கிறாரு பாருங்க. என் மகன்களும் பாண்டவின் புதல்வர் அப்படின்றாரு. அப்ப பாண்டுனா யாரு? கூட பிறந்த தம்பி. அப்போ தம்பி பிள்ளைகளே வந்து வேற்றுமை பார்க்கிறார். என்ன செய்தார் சஞ்சயனே அப்படின்னு இந்த விஷயத்துல இப்போ விஷயம் நம்ம படிக்கிறோம். பாருங்க நம்ம சீல பிரபுபாதா என்ன மாதிரி கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கலாமா? இப்ப குருஷேத்திர மகிமை நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அது குருஷேத்திரத்துல என்ன மாதிரி மகிமை. அதே மாதிரி திருதாசன் நான் மற்றும் எனது என்ற மனப்பான்மை அவருக்கு இருக்கு. அது எல்லாருக்குமே பாதிப்பு. இது வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா, நாம கூட வந்து அந்த மாதிரி சொல்லவே கூடாது. இந்த நான் சொன்னாவே நமக்கு என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்கா தான் என்ற அகந்தை வந்துரும் நமக்கு. அப்ப அந்த மனப்பான்மை என்ன செய்யும் பாத்தீங்கன்னா, நம்மள வந்து இந்த பௌதிகத்துல இன்னும் தீய வழியில நம்ம கொண்டு போகும். நம்ம இன்னும் தீய வழியில கொண்டு போகும். எல்லாருமே வந்து வேற்றுமை பார்க்க ஆரம்பிச்சுக்குவோம். அந்த தன்மை யாருக்குமே இருக்கக்கூடாது. நம்ம பேச்சுவாக்கில் நம்ம சொல்றதுதான். நம்ம எல்லாமே அப்படிதான் சொல்லுவோம், பேசுவோம். ஆனா அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ட்ரை பண்ணலாம், முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாதான் நமக்கு அது சரியா வரும் இல்லைங்களா? அந்த நான் என்ற அகந்தை யாருக்குமே இருக்கக்கூடாது. இல்ல நாம புரிஞ்சுக்கணும். இப்ப அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் பார்ப்போம். என்னென்ன பொருட்களை எடுத்து செல்வோம் என்று பட்டியலிடுவோம். இப்போ ஒரு யாத்திரா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவில்ல வந்து இப்ப இந்த பிரசன்ட் எல்லாருமே வந்து அயோத்தியால இருக்கிறாங்க. நம்ம மேங்களூர் இஸ்கான்ல உள்ள கிட்டத்தட்ட ஒரு 600 பேருக்கு மேல இப்ப யாத்திரா போயிருக்கிறாங்க. நம்மளும் போக வேண்டி இருந்தது. இந்த கோவில்ல வந்து எல்லாரும் போயிட்டா கோவில் ஆள் வேணுமே சொல்லிட்டு நம்ம கோவில உட்கார வச்சுட்டாங்க. ஸோ அதனால யாத்திராக்கு போறாங்க. இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு விருந்தாவன யாத்திரா, ஏதோ ஒரு புனிதமான யாத்திராக்கு நம்ம போறோம்னா நம்ம என்ன கொண்டு போவோம் கையில? ஹரே கிருஷ்ணா. ஒரு யாத்திராக்கு போகும்போது என்ன கொண்டு போவோம்? உல்லாச யாத்திரைக்கு செல்லும் போது நம்ம என்ன செய்வோம்? ஒரு திருமண நிகழ்ச்சி செல்லும் போது நம்ம என்னத்தை கொண்டு போவோம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு, பதில் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஈஸியா சொல்லாமே. நான் பேசுறது கேக்குதா? நமக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டு போவோம் பிரபுஜி. அதுதான் இப்ப யாத்திரைக்கு போறோம், நம்ம என்ன தேவையான எடுத்து போவோம்? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க. நமக்கு தேவையான உடைகள், அப்புறம் ஜபமாலை எடுத்துட்டு போவோம். ஜபமாலை, ஓகே. அப்புறம் கோவிலுக்கு போகும்போது நம்ம ஒரு யாத்திரா போனோம்னா கண்டிப்பா நமக்கு வந்து துணிமணிகளை விட்டுருங்க, அது யூஸ்வலா நாம கொண்டு போறது அது வேண்டாம். இப்ப நம்ம வந்து நம்மளுடைய என்ன பக்குவத்துல போவோம், என்ன நம்ம எடுத்துன்னு போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, துணிமணி கிடையாது. துணிமணி இல்ல. ரெண்டாவது ஜபமாலைன்னு சொல்றது அதி உத்தமம் தான். அது நம்ம கூடவே இருக்கிறது. எந்த இடத்துக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு எந்த நிகழ்ச்சிக்கு போனாலுமே நம்ம ஜபமாலை கையில இருக்கணும். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனா கூட சரி, எந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போனா, சுற்றுலா போனா கூட சரி, போறோம் பிரபு. ஆமா, பக்தி பரவசம் எப்பவுமே பேங்க்ல கையில வச்சுக்கிறது ரொம்ப அதி உத்தமம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த விருந்தாவன யாத்திரை, அந்த புனிதமான யாத்திரைக்கெல்லாம் நம்ம போகும்போது பாத்தீங்கன்னா பக்தியோட போகணும். நாம பக்தி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா?
நம்ம அந்த கோவிலுக்கு போனா நமக்கு இந்த போனா அந்த பாவெல்லாம் போயிடும், நமக்கு போனா புண்ணியம் கிடைக்கும். இப்ப நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க. யாத்திரா போனா என்ன, காசிக்கு போனோம், ஹரித்துவாருக்கு போனோம். ஹரித்துவார்ல போனா ரொம்ப முக்கியமான இடம். நயமனசாரத்துல போனா அங்க போனா ஏன்னா ஸ்ரீமத் பாகவதம் சொன்ன இடம். அங்க போய் நயமனசாரம் படி ஸ்ரீமத் பாகவதம் படிச்சா அவ்வளவு நல்லது, நல்ல இடம். அது நல்ல இடம் தான். அது நயமனசாரம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பூமியோட சென்டர் பாயிண்ட் அந்த இடம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு குளம் இருக்கு. பெரும்பாலும் எல்லா குளமே வந்து ரவுண்டா இருக்காது. நிறைய கோயில பார்த்தா ரவுண்டாவே இருக்காது. அது ஒரு சேஃபா இருக்கும். ஒரு கிராஸா இருக்கும், ஒரு ரெட் ஆங்கிள் இருக்கும், ஸ்கொயரா இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். நைனேசாரத்துல உள்ள குளம் வந்து பாத்தீங்கன்னா ரவுண்டா, கரெக்டா ரவுண்டா இருக்கும். 360 அடி ரவுண்டா இருக்கும். தண்ணி வந்து வந்து பாத்தீங்கன்னா சுத்திட்டே இருக்கும். ஆனா அந்த சென்டர் பாயிண்ட்ல வந்து போனாவே யாரும் போக முடியாது. போனாங்கன்னா திரும்பி வந்தது கிடையாது. ஏன்னா பூமியோட, அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு மாட்டு வண்டி ஒரு இதுன்னா அந்த வீலோட அச்சாணி இருக்கு பாத்தீங்களா, அந்த அச்சாணித்திட்ட வீல் வந்து வெளியே விழுந்துரும் இல்லையா, அது மாதிரி அந்த பூமியோட மைய பகுதி அந்த இடம், சென்டர் பாயிண்ட். அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள், நம்மளுடைய சூத கோசாமி ரொம்ப அழகா அந்த செலக்ட் பண்ணி 16,000 முனிவர்களை அந்த இடத்துல வச்சு ஸ்ரீமத் பாகவதம் எடுத்தாங்க. அங்க அங்க யாரெல்லாம் போய் ஸ்ரீமத் அந்த அந்த யாத்திரைக்கு போனீங்கன்னா என்ன படிக்கணும்? ஸ்ரீமத் பாகவதம் படிக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ஸ்லோகமாவது அங்க உட்கார்ந்து படிச்சோம்னா புத்தி, பகவானுடைய அந்த ஞானம் கிடைக்கும் நமக்கு. அவருடைய ஐஸ்வர்யங்கள் ஏதாவது ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கும். அது போல இப்போ பிருந்தாவன யாத்திரை போனா பகவானுடைய லீலை பண்ண இடம், அவர் ஜனனம் பண்ண இடம், மதுரால அவர் வாழ்ந்த இடம். சோ பிருந்தாவனமும் மதுராவும் பக்கம் தான் இல்லைங்களா? சோ அங்க போகும்போது அந்த இடத்தோட பிளேஸோட நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போறோம். அங்க என்ன கொண்டு போனோம் அந்த இடத்துல இல்லைங்களா? இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நாம எடுத்துட்டு போவோம். முக்கியமா பார்த்தா துணிமணி எடுத்தும் போது அது ஜென்ரல். அது இப்ப நாமெல்லாம் போனோம்னா ஒரு ரெண்டு வேட்டி சட்டம் இருந்தா போதும் நமக்கு. கையில ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபமாலை இருந்தா போதும். அங்க சாப்பாடுக்கு அவ்வளவுதான். ஏன்னா நமக்குலாம் வந்து இஸ்கான்ல வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல இப்ப நீங்க கூட பாத்தீங்கன்னா சந்தா கட்டிடலாம். சந்தான்னா லைஃப் டைம் ஒண்ணு இருக்கு. ஒரு அமௌண்ட் அது 30,000 ரூபாய், 35,000, 40,000 அந்த மாதிரி ஒரு அமௌண்ட். இல்லம்மா இவ்வளவு கட்ட முடியாதுப்பா, மாசம் கட்டுறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் கட்டிட்டீங்கன்னா நீங்க தமிழ்நாடு மாத்திரம் இல்ல, இந்தியா மாத்திரம் இல்ல, உலகம் ஃபுல்லா எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த ஊர்ல போய் நீங்க ஸ்டே பண்ணலாம், கோவில்ல ஸ்டே பண்ணலாம். இப்ப பிருந்தாவனம் நம்ம போறோம், ஹரித்துவார் போறோம், அங்கேயே இஸ்கான் இருக்கு. மும்பைக்கு போறோம், அங்கேயே இருக்கு. பூனாக்கு போறோம், அங்கேயே இருக்கு. எல்லா சிட்டிலையும் போயிருக்கு. அப்போ யாத்திரைக்கும் போன மாதிரி இருக்கும், தங்கின மாதிரியே இருக்கும். லைஃப் டைம் ஒரு முறை ஒரு கார்டு இருக்கு, 30,000 ரூபாய் நினைக்கிறாரு. அதை வாங்கிக்கிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவோம், அங்க போய் ஸ்டே பண்ணுவாங்க. ஸ்டே பண்ணிட்டு அப்படியே பகவானுக்கு தரிசனம் பண்ணி வருவாங்க. சோ இது மாதிரி சொல்ல வரேன். இது யாத்திரா போனோம்னா என்ன நாமோ அந்த கோவிலோட சிறப்பு என்ன, பகவான் என்ன அங்க என்ன லீலை பண்ணியிருக்கார், இதை நாம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி பக்குவமா நம்ம போறது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் நம்ம போற விஷயங்கள். இப்போ உல்லாசம் போறோம் அப்படின்னா ஒரு கோவா போறோம், இல்ல வந்து பாத்தீங்கன்னா கோவளம் தமிழ்நாட்டுல கோவளம் இருக்கு, கேரளால கோவளம் இருக்கு, பீச் இருக்கு, மெரினா பீச் இருக்கு, இல்லைன்னா சுவிட்சர்லாந்து இருக்கு. எவ்வளோ யாத்திரை, அது உல்லாச யாத்திரை போற இடம் நிறைய படம் இருக்கு. ஊட்டி இருக்கு, கொடைக்கானல் இருக்கு, காஷ்மீர் இருக்கு, நிறைய இடம் இருக்கு. அங்கெல்லாம் போனோம் நாம என்ன எடுத்துட்டு போவோம்? நல்லா ஜாலியா இருக்கணும், சொகுசா வாழணும், அப்படியே ஹாப்பியா இருந்துட்டு வரணும். ஒரு 10 நாள், ஒரு வாரம் இருந்துட்டு வரணும். அந்த மனநிலையில போவோம். ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போறோம், ஒரு வீடு கிரகபேஷம் போறோம், அங்க என்ன கொண்டு போவோம்? அந்த குடும்பம் நல்லா வரணும், அந்த கல்யாணம் திருமணம் பண்ற அந்த இப்ப தம்பதிகள் நல்லா உயிரோடு வாழணும் அப்படியே வாழ்த்து சொல்ற பக்குவத்துல நம்ம போறோம் இல்லைங்களா? இந்த மூணுமே வந்து எந்த குணத்தை கொடுக்குது பாருங்க. இந்த மூணுமே இது குணத்துல விட்டுருங்க. இது 17ஆம் அத்தியாயத்துல நம்ம விரிவா படிக்கலாம் இதை பத்தி. இப்ப இது மாதிரி இப்போ இது எதுக்கு சொல்ல வரும்னு பாத்தீங்கன்னா, இப்போ சண்டை போட போயிருக்காங்க, யுத்த யாத்திரைக்கு போயிருக்காங்க எல்லாருமே. ரெண்டு பக்கமும் சேனையும் யுத்த யாத்திரையாக்கி போய் சண்டை போட்டு இருக்காங்க, சண்டை போட்டு போயிருக்காங்க. அப்போ அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. கோவிலுக்கு போனா நம்ம ஒரு புண்ணியம் பண்றோம், புண்ணியம் கிடைக்கணும், அது கோயிலுக்கு போறோம், அங்க என்ன வழிபாடு பண்ணோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு போறோம். ஆனா இந்த போர் பண்ற இடத்துல போறவங்க ரெண்டு சைடுமே யோசனை பண்ணணும். இந்த இடத்துல
நம்ம என்ன மாதிரி யார் கூட நம்ம சேர்ந்து சண்டை போடுறோம், யாரை எதிர்த்து சண்டை போடுறோம், இதனால நமக்கு என்ன பயன் இருக்கு, இதனால நமக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படிலாம் யோசனை பண்ணுவாங்க இல்லையா? யோசனை பண்ணுவாங்க. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த சைடுல துரியோதன சைடுல வந்து எல்லாருமே அதர்மவாதி சைடுல நிக்கிறாங்க. ஆனா எல்லாருமே அதுல எல்லாரும் சொல்ல முடியாது. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி போய் மாட்டிக்கிட்டாங்க. இப்ப கர்ணன் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டேலண்ட் பர்சன் தான். ஆனா அவர்கிட்ட போய் மாட்டினால அவர் அந்த அந்த குணத்துல போயிட்டார். இப்ப திருமண வீட்டுக்கு போறாருன்னா அவர் என்ன மாதிரி குணத்துல போவார்? அந்த குணத்துல போயிட்டார். அங்க போய் துரியோதன போய் மாட்டிக்கிட்டார். அதே மாதிரி பீஷ்மர் அப்படிதான், கிருபாச்சாரியார் அப்படிதான், துரோணாச்சாரியார் அப்படிதான். மாமா சல்லின்னு இருக்கார், சல்லியும் மாமாவும் போய் மாட்டிக்கிட்டாரு அங்க போய், இல்லைங்களா? இது மாதிரி எல்லாருமே சூழ்நிலைக்கு தகுந்தா போய் மாட்டிக்கிட்டாங்க போய். அப்போ அந்த இடம் என்ன மாதிரி உணர்வு நம்ம கொடுக்கும் பாருங்க. இடம் நமது உணர்வை பாதிப்பு உண்டு செய்கிறது. போர் பண்ற இடம் வந்து பாத்தீங்கன்னா மோசமான இடம், மோசமான இல்ல, ஒரு புண்ணிய ஸ்தலம் அது. ஆனா இருக்கிற நாம யாரு கூட இருக்கிறோன்றதுதான் முக்கியம், இல்லைங்களா? இத வந்துதான் யாரு திருதராஷ்டிரர் நினைக்கிறார். அதாவது நம்ம பசங்க எல்லாருமே அதர்மவாதிகள், நமக்கும் அந்த தான் என்ற அகந்தை இருக்கு, அந்த உணர்வு இருக்கு. இருந்தாலும் அந்த குணமாயா ஜீவமாயா அந்த புத்தியை மறைக்க வைக்கிறார். அவனுக்கு துரிராஷ்டிரருக்கு கண்ணு தெரியலாம இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு தெரியல? யாரெல்லாம் வராங்க, யாராவது ஒருத்தர் வராங்கன்னா அவ்வளவு சவுண்ட நோட் பண்ணி கத்தியை தடிப்பாரு. ஏன்னா வரவங்களோட ஓசை, அந்த சவுண்டு, இந்த சவுண்டுக்கு வாட்ச் பண்ணிய இந்நாள் வரான்றது அவருக்கு தெரியும். வரது லேடிஸா ஜென்ஸா, அதே மாதிரி வரவங்க இவங்களா, அவங்க மனைவியா இல்ல பிள்ளைகளா, யார் வராங்கன்றத கண்ணு தெரியாம கண்டுபிடிச்சு அடிப்பாரு அவர். விரோதி எப்படி வருவாங்கன்றது தெரியும். ஏன் அந்த மாதிரி பக்குவத்துல இருக்கா இருப்பாருங்க. அந்த மாதிரி ஒரு திடகாத்திரமான திருதராஷ்டிரோட மனநிலை இருக்கு. ஆனாலும் அந்த பந்தப்பட்டினால அந்த ஞானம் மறைக்கப்படுகிறது. அப்போ நாம எந்த இடத்துல இருக்கோமோ அந்த உணர்வுல நம்ம பாதிப்பு உண்டு பண்ண செய்யும். முக்கியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த செயலுமே நாம செய்யற விஷயங்கள் உணர்வாலும் உணர்ச்சியாலும் நாம சீக்கிரமா பந்தப்படும். இப்போ உணர்வு நாம சொல்றோம்னு வச்சுக்கலாம். ஒரு உணர்வு, உணர்வுனா என்னன்னு பாத்தீங்கன்னா அடிப்படையில வந்து உணர்வு என்பது பொதுவா வந்து சொல்றோம்னா நம்ம மனநிலை ஏற்ற மாதிரி அந்த உணர்வு குறிக்கும், நம்மளுடைய மனநிலை. இப்ப ரத்துவ குணம், ரசவ குணம், தமோ குணம், அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி அந்த உணர்வை நம்மள பாதிப்பு உண்டு பண்ணும், உண்டு செய்யுது. ரொம்ப ஆழமா சிந்திக்கிறோம்னு வச்சுங்களேன். ஆழமா சிந்திக்கு பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே வந்து பாத்தீங்கன்னா சிறிதா இல்ல பெருசா, இது முதுவாவா பாராட்டுமா இல்ல நம்ம வந்து இது நன்றி உணர்வோடு இருக்குமா, இது என்ன செய்யலாம் அப்படின்றது அந்த பக்குவத்துல அவர் செயல்படும் போது பாத்தீங்கன்னா என்ன மாதிரி அவர் செயல்படுறாரோ அந்த செயலுக்கு ஏற்ற மாதிரி அந்த உணர்வு செயல்படும். ரொம்ப டீப்பா படிக்கிறோம், நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப டீப்பா படிக்கிறோம். அப்போ யாராவது நமக்கு உதவி செய்யறாங்கன்னு வச்சுங்களேன். இப்ப யாராவது நமக்கு உதவி செய்தாலோ அல்லது நன்மை செய்தாலோ, அது மட்டும் இல்ல, வாழ்க்கையில ஒரு வரம் என்று எல்லா நேரங்களும் நன்றியோடு இருக்கும் தன்மை அது. அது எப்படி வரும்? நமக்கு யாரு நமக்கு ஹெல்ப் பண்றாங்க, அதுதான். இப்ப அஜிமுலான் எடுத்துங்களேன். அஜிமுலான் என்ன பண்றாரு? ஒரு வேசிய போய் பார்த்துட்டார். வேசியும் ஒரு ஒரு அந்த வேசியோட ஒரு ஆடவனும் ஊடலை போய் பார்த்துட்டார். பார்த்த உடனே என்ன ஆச்சு? அந்த பெண்ணு கூட போய் வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிட்டார். அது கூடவே 10 குழந்தை பெற்று எடுத்தார். அது இல்லாம வந்து அந்த அந்த 10 குழந்தை பெற்றது எல்லாமே வந்து அந்த வேசியோட மனப்பக்குவம் எப்படி இருக்கும்? தவறான வழியில் தான் இருக்கும், இல்லைங்களா? ஒரு ஒரு பிரம்மச்சாரி ஒரு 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 நல்ல ஒரு பிராமண குலத்துல பிறந்துட்டு கடைசியில அந்த வேசியோட தொடர்பு இருந்ததுனால வேற என்ன இருப்பாருங்க? கொலை பண்றது, கொள்ளையடிக்கிறது, என்னென்ன அட்டூழியம் பண்ணுமோ எல்லா அட்டூழியம் பண்ணிட்டாரு. ஏன்? அந்த இடத்துல இப்போ துரோணாச்சாரியர் எடுத்துங்க, கிருபாச்சாரியர் எடுத்துங்க, தாத்தாவை எடுத்துங்க, பீஷ்ம தாத்தாவை எடுத்துங்க. அவங்க எப்படிப்பட்ட ஒரு பெரிய மகான்கள். அங்க எங்க போய் மாட்டிட்டு இருக்காங்க. அங்க போன உடனே அந்த தன்னுடைய கடமையை மறந்துட்டாங்க, நம்முடைய தர்மத்தை மறந்துட்டு அவங்களோட மாட்டிட்டு இருக்காங்க, இல்லைங்களா? இப்போ இந்த உணர்வுன்றது நம்மளே பாதிப்பு உண்டு செய்கிறது, இல்லைங்களா? அதே மாதிரி குருஷேத்திர மகிமைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தர்மசேத்திரம் பாண்டவர்களின் வெற்றிக்கான இடம். அது தர்மசேத்திரம், குருஷேத்திரம் சொல்லலாம், தர்மசேத்திரம் சொல்லலாம். அது ஒரு வழிபாட்டு தலம். காசி எப்படி இருக்கும் அதே மாதிரிதான் ஒரு வழிபாட்டு தலம் அது. ஓகேங்களா?
அப்போ ஒரு தலைவன் எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம ஆச்சாரிகளை கொடுக்குறாங்க பாருங்க. நேர்மை இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் நாம கூட அப்படிதான். எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே சரி அதுல நேர்மை இருக்கணும். நம்ம நேர்மையா நாம செயல்படலை அப்படின்னு நினைச்சீங்களேன், நிறைய விஷயத்துல நாம தவறாவே போகும். ஆனா இந்த கலிகாலத்துல நேர்மையா இருக்க முடியாதே அப்படின்னு. நேர்மையா இருக்க முடியாத கடினம் தான், ஒத்துக்கிறேன், கடினம் தான் அது. ஆனா நீங்க முயற்சி பண்ணி பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா சாத்தியப்படும், உங்களால இருக்க முடியும். ஒரு தலைவரோட குணம் அப்படிதான் இருக்கணும். இப்போ ஒரு அவர் பாத்தீங்கன்னா ஒரு அகண்ட பாரத தேசத்துக்கு அஸ்தினாபுரத்துக்கு ஒரு பெரிய மன்னர், ஒரு சக்கரவர்த்தி. அவர் எப்படி இருக்கணும்? நேர்மை இருக்கணும். அதிகாரத்துல பகிர்ந்தளிக்கணும். தான் என்ற அகந்தையோட ஒரு மினிஸ்டர் இருக்கணும். அந்த மினிஸ்டருக்கு 10 மினிஸ்டர் சப்போர்ட் இருக்கணும், 4-5 மினிஸ்டர் இருக்கணும். அதே மாதிரி இந்த பிள்ளைகளுக்கு, அப்பா நீ இந்த ராஜ்யத்தை நீ ஆளு, நீ இந்த ராஜ்யத்தை நீ ஆளு, இந்த ராஜ்யத்தை நீ ஆளு. 100 பிள்ளை இருக்காங்களா, பாண்டு பிள்ளை இருக்காங்களா, அப்பவே அந்த பாப்பா கொடுத்துட்டு டேய் இந்த இடத்த நீங்க ஆண்டுங்கடா, இந்த இடத்த நீங்க ஆண்டுங்கன்னா அந்த அந்த அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கணும். இது எல்லாத்தையும் நான் தானே சக்கரவர்த்தியா இருப்பேன் அப்படின்னா இந்த பிரச்சனையே கிடையாது. தலைவரோட குணம் அப்படிதான் இருக்கணும். ஒரு பொறுப்புணர்வு இருக்கணும். தன்னுடைய மக்கள் என்ற அந்த பொறுப்புணர்வு இருக்கணும். இது நமக்கும் உள்ளது. பக்கத்து வீட்டு பையன் அவன் வேற பையன், நம்ம பையன் கிடையாது, அவன் நல்லவன் கிடையாது, அவன் கெட்டவன் கிடையாது, அப்படி அந்த பக்குவமே இருக்கக்கூடாது இல்லைங்களா? ஒரு குடும்ப தலைவனா இருந்தா கூட சரி, பக்கத்து வீட்டு பிள்ளையா இருந்தாலும் தன்னுடைய பிள்ளையா நினைக்கணும் அவன். அதுதான் ஒரு முக்கியமான அந்த குடும்ப தலைவருக்கு உள்ள தகுதி. அதுதான். அதை பார்த்தா பிள்ளைகளை வளருவாங்க. பக்கத்து வீட்டு பையன் ஐயா சரியில்லைப்பா, அவன் சேட்டை பண்றவன்பா, ரொம்ப மோசமானவன்பா, நல்லவன்பா, கெட்டவன், நாமளே அதை டிசைட் பண்ணனா பிள்ளைகளும் அதே டிசைட் தான் பண்ணும் இல்லைங்களா? அந்த பொறுப்புணர்வு இருக்கணும். அந்த தலைவர் என்ற பொறுப்புணர்வு இருக்கணும். நன்றி உணர்வு. இப்ப நன்றி உணர்வு நாம ஏற்கனவே உணர்வை பத்தி நம்ம படிச்சோம். இப்ப அதுவும் படிக்க போறோம். நன்றி உணர்வு, நன்றி உணர்ச்சி ரெண்டுமே டிஃபரெண்ட் இருக்கு இல்லைங்களா? நன்றி உணர்வு நம்ம இப்ப முன்னாடி படிச்சோம். ஏன் நன்றி உணர்வுனா, பாண்டு இந்த ராஜ்யத்தை இவர்கிட்ட கொடுத்துட்டு போறார், திருதராஷ்டிர கொடுத்துட்டு போறார். அண்ணா நான் இது மாதிரி போறேன், நான் வனவாசம் போறேன், நீ வீட்டை பாத்துக்கோ, பிள்ளைகளை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அங்க போய் குழந்தைகளையும் பெற்றுக்கிட்டார். பெற்றுக்கிட்டு அந்த குழந்தை இவனுக்கு தெரியும், திருதராஷ்டிரருக்கு தெரியும் அங்க ஊர்ல காட்டுல நடக்கிற விஷயம் எல்லாம் மெசேஜ் கொடுத்துட்டே இருக்கிறார் பாண்டு. ஒரு ஸ்டேஜ்ல இறந்தும் போயிடுறாரு. அப்புறம் குந்தி என்ன பண்றாங்க, இங்க வராங்க, வித்திரர் கூப்பிட்டு வர்றாரு. என்ன பண்ணிருக்கணும், ஒரு பொறுப்பா ஒரு சக்கரவர்த்தியா இருக்கிறாரு. எப்ப குழந்தைங்களா இருக்கீங்க, சரி நீங்க முதல்ல வேத பாடசாலை சேருங்க, உங்களுக்கு உள்ள ராஜ்யம் குந்தி உனக்கு ஒரு ராஜ்யம் கொடுக்குறேன், நீ அதை போய் ராஜ்யத்தை ஆண்டுக்கோ அப்படின்னு சொல்லணும். நான் இது வரைக்கும் நான் பாத்துக்கிறேன், பிள்ளைகள் பெருசான உடனே நான் உங்களுக்கு தனியா ராஜ்யம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லணும். அதான் நன்றி உணர்வு இல்லைங்களா? உனக்கு கண்ணு தெரியாது, ஊனத்துல இருக்கிற, உனக்கு ராஜ்யத்துக்கு ஆடுறதுக்கு தகுதியே கிடையாது, இருந்தாலும் பெருந்தன்மையா கொடுத்துட்டு இருக்காரு பாண்டு. அப்படி இருக்கும்போது நீ என்ன ஒரு நன்றி உணர்வு இருக்கணும் இல்லையா? அந்த உணர்வு இல்லை. செல்வாக்கு. செல்வாக்குன்ற போது மக்கள் கிட்ட எப்படிப்பட்ட செல்வாக்கு இருக்கணும்? தன்னுடைய பிள்ளைகளுக்கு மாற்ற செல்வாக்கா இருந்தா மட்டும் போதுமா? ஊர் மக்களுக்கிட்ட செல்வாக்கா இருக்கணும் இல்லைங்களா? அதே மாதிரி தொடர்பு திறன், அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அவர்கிட்ட. பச்சாவதாபம், அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நன்றி உணர்ச்சி சுத்தமா இல்லை. நன்றி உணர்வு இருந்தா தானே அந்த உணர்ச்சி இருக்கும் இல்லைங்களா? அந்த உணர்ச்சி, நன்றி உணர்ச்சி இல்லையா அவருக்கு? உணர்ச்சி என்பது பொதுவாக நன்றி உணர்வு, அதாவது குணம், அது அதிகமா இருந்தால் அவர் பல சூழ்நிலைகளில் நன்றி உணர்ச்சியோடு வாய்ப்பு இருக்கு. அந்த நன்றி உணர்ச்சியே வராது. நன்றி உணர்வு இருந்தாதான் நன்றி உணர்ச்சி வரும். ரெண்டுமே இல்லை. ஒரு ராஜனுக்குள்ள ஒரு சக்கரவர்த்திக்குள்ள தன்மை என்ன இருக்கணும்? நேர்மை இருக்கணும், அதிகாரத்துல பகுத்தறிவு தன்மை இருக்கணும், அதாவது எல்லாமே சமம் அந்த நிலையில இருக்கணும், பொறுப்பு இருக்கணும், கரெக்டா ஆட்சி ஆள்றாங்களா, என்ன பண்றாங்க அந்த பொறுப்பு இருக்கணும், நன்றி உறவு இருக்கணும், நமக்கு ஏதாவது ராஜ்யத்துக்கு ஏதாவது ஹெல்ப் பண்றாங்களா, நம்ம அந்த குழந்தைகளுக்கு என்ன பண்ணலாம், அந்த மன்னர் அந்த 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 சிற்றரசானுக்கு என்ன பண்ணலாம், அந்த நன்றி உணர்வு இருக்கணும், செல்வாக்கு இருக்கணும், தொடர்பு திறன் இருக்கணும், பச்சாபாதம், நன்றி உணர்ச்சி இருக்கணும். இது இல்லாத இருக்க ஒரு மன்னர் எப்படி ஆள முடியும்? இந்த மாதிரிதான் இருக்கும். தான் என்ற அந்த மனப்பான்மை வந்துடுது. அதே மாதிரி சந்தேகம், பயம், பாரபட்சம், தீமை நடக்கும் என்ற நம்பிக்கை வந்துடுச்சு அவருக்கு. அப்ப நம்பிக்கை வந்துடுச்சுன்னா என்ன ஆகும்? கண்டிப்பா பயம் வந்துடும். பௌதியத்துல இருக்கிற போது கண்டிப்பா பயம் இருக்கும், எல்லாருக்குமே பயம் இருக்கும். ரோட்ல நடந்தா திருடம் அடிச்சிட போறான், பேய் அடிச்சிட போகுது, யாராவது நம்மள ஏதாவது ஆக்சிடென்ட் பண்ண போறாங்க, அந்த பயம் இருக்கும்.
அதே ஆன்மீகவாதியா இருக்கா, பகவான் உணர்வுன்னா அதை பத்தி சிந்திக்கவே மாட்டான். உண்மையே சொல்றாங்க, என் வாழ்நாள் நடந்ததுங்க. என் வாழ்நாள் நடந்தது. நான் 12 மணிக்கு என்னுடைய குழந்தை, என்னோட குழந்தை இல்ல, என் தங்கியோட குழந்தை, அது குழந்தை பிறக்கும் போதே இறந்துடுச்சு. சின்ன குழந்தை, 9 மாசம் குழந்தை வச்சுக்கலாம், சின்ன பிறந்த உடனே இறந்துடுச்சு. அதை கொண்டு போயிட்டு அந்த நைட்டு எனக்கு டி நகர் பப்ளிக் ஹெல்த் சென்டர் சொல்லிட்டு வெஸ்ட் மாம்பலத்துல இருக்கு அந்த ஹாஸ்பிட்டல், அது கொடுக்குறாங்க எங்கிட்ட. இது வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். அப்ப அந்த குழந்தை கொடுக்குறாங்க. எத்தனை மணிக்கு கொடுக்குறாங்க? 9 மணி, 9:30 மணிக்கு கொடுக்குறாங்க நைட்டு. அப்ப அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு நான் அவருடைய அந்த குழந்தை என்னுடைய மச்சான் என்ன பண்றாரு, அந்த குழந்தைய வாங்கிட்டு சரி போய் கொண்டு போய் தகனம் பண்ணிடலாம், ஏன்னா நைட்டோ நைட்டு பண்ணிடணும் இது டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னு. சரி எடுத்துன்னு போலாம் அப்படின்னு சொல்லி, அப்ப நான் அவரு வர மாட்டேங்கிறாரு, பயப்படுறாரு. எங்க கொண்டு போறது, எங்க போய் அது எரிக்கிறது, எங்க போய் சுடுகாட்டுல போறது தெரியல அவருக்கு. தெரியல, பயம் வேற அவருக்கு. நான் என்ன பண்ணேன், சரி கொடுங்க, நான் தாய் மாமல்ல அந்த குழந்தைக்கு முதல் குழந்தை, அதை எடுத்துக்கிட்டு நான் என்ன பண்றேன், ஏபிஎம் சுடுகாடு கீழே வடபழனில இருக்கு, அந்த சுடுகாட்டை போய் அதை கேட்கிறேன், ஐயா இந்த மாதிரி இறந்துச்சு, பாப்பா குழந்தை இறந்துச்சு, இதை வந்து அடக்கம் பண்ணணும் இல்ல எரிக்கணும், இது ரெண்டு ஏதாவது ஒண்ணு செய்யணும்பா, என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஐயா டைம் ஆகி போச்சு, லெட்டர் வேணும் அப்படின்னா. அப்புறம் என்ன சொன்னேன், இப்ப என்ன பண்றது, இது வீட்டுக்கு அங்கிருந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தாச்சு, இப்ப சுடுகாட்டுக்கு வந்தாச்சு, இதை எரிக்கணும்னா ஒத்துக்க மாட்டேன்றார் அந்த இடுகாட்டுல உள்ளவர். என்ன பண்றது, அந்த குழந்தைய அந்த சுடுகாட்டுல விடிய 6 மணி வரைக்கும் உட்கார்ந்துதான் இருந்தேன். அவரு மச்சனோட தம்பி கூட இருந்து ஓடிட்டாரு. அவரு 12 மணி வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனவர். நான் ஒருத்த மட்டும் அதே சுடுகாட்டுல உட்காந்துட்டேன், வெட்டியானும் போயிட்டான். சுடுகாட்டு உள்ளே உட்காந்துட்டு இருந்தேன். அந்த டைம்ல சிரிக் சொல்லிட்டா வந்து இறந்துட்டு அவங்க அன்னைக்குதான் அடக்கம் பண்ணி எரிச்சாங்க அவங்க. அதே பக்கத்துல தான் உட்காந்துட்டு இருக்கேன் நான், அந்த குழந்தைய வச்சு உட்காந்து நைட்டு ஃபுல்லா விடிய உட்காந்து 6 மணிக்கு வெட்டியா வரோம். வந்த பிறகு அதுக்கப்புறமா வந்து ஃபார்மேட் எல்லாம் முடிச்சுட்டு 7:30 மணிக்கு முடிச்சுட்டு அந்த அஸ்தி கொண்டு போய் நான் போய் கடல்ல போய் கரைச்சேன். கரைச்சிட்டு தான் அப்புறம் வீட்டுக்கே நான் போனேன். ஏன் நமக்கு அந்த பயமே தேவையில்லை. எங்க உட்காந்துருங்க, சுடுகாட்டுல உட்காந்து நமக்கு நம்பிக்கை இருக்கு, பகவான் மேல் நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆன்மீகவாதிகளுக்கு அந்த பயம் இருக்காது. ஆனா பௌதிகவாதிகளுக்கு யாராவது அடிச்சிடுவாங்க, யாராவது பண்ணிடுவாங்க, இப்படி பண்ணிடுவாங்க, அப்படி போனா அந்த பயம். ஆனா இங்க இதுல அந்த பாரபட்சம் இருக்கு. தீமை நடக்கிறவங்க சந்தேகமும் அவருக்கு இருக்கு இல்லைங்களா? அப்ப ஒரு தலைவர் எப்படிப்பட்ட தலைவரா இருக்கணும் பாருங்க. தலைவர் தன் இனத்தை, சொந்த இனத்தை அவரை போன்றவே இருக்கிறார். அப்ப அவர் எப்படி இருக்கிறாரு, அதே மாதிரி பிள்ளைகள் இருப்பாங்க, அதே மாதிரி நாடும் இருக்கும், மக்கள் அந்த மாதிரி போவாங்க. இப்ப பீஷ்மரும் அப்படியே கூட போயிட்டார். துரோணாச்சாரி அப்படி ஒரு துரோணாச்சாரியர் ஒரு பிராமண குலத்துல பிறந்தவர் அவரு. கடைசியில என்ன ஆச்சு பாருங்க, எல்லாம் தீமை நடக்க, தீமை நன்மை செய்யற ஆள் எல்லாமே தீமை செய்யறதுல போய் சேர்ந்த உடனே எல்லாமே தீமையோட ஆயிட்டாங்க, கம்ப்ளீட்டா போயிடும். இல்ல அப்ப அந்த தலைவன் எப்படி இருக்கானோ அதே மாதிரிதான் ஆவாங்க. இப்ப நம்மளுடைய சில பிரபுபாதா இருக்கிறார், இந்த படத்துல பாக்குறீங்க, அவர் கூட இருக்கிறவங்க எல்லாரும் பாருங்க, எல்லாமே வெளிநாட்டுக்காரங்க தான். எல்லாருமே யாராவது ஒருத்தரா நம்ம பாரத தேசத்துல இருக்காங்க பாருங்க. எல்லாமே ஜெயபத்ரக சாமி இருக்கிறார், குரு மகாராஜா இருக்கிறார், எல்லாமே இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப அழகா வந்து இன்னைக்கும் நம்ம கோவில்ல ரஷ்யன் பீப்புள் தான் இன்னைக்கும் பூஜை பண்றாங்க கோவிலுக்கு, ரொம்ப அழகா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு தலைவன் எப்படி இருக்காரோ அதே மாதிரிதான் தொண்டனை அந்த ஈர்ப்பு சக்தி. நமது முக்கிய மதிப்புகள் என்ன, மறைவுரை என்ன செய்ய பகவத்கீதை அனுமதிக்குது நம்மள. இது நம் குணத்தை சீர்திருத்தலுக்கு ஆன்மீக பாதையில் நமக்கு உதவுது இந்த பகவத்கீதை. ஒரு உண்மையான தலைவரிடம் ஈர்க்கப்படுவதற்கும் உதவுகிறது நமக்கு. இது இம்பார்ட்டன்ட், நமக்கு வாழ்வியல ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வாழ்வியல் அதுதான். நம்ம சனாதன வாழ்வியல் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வேதங்களை படிக்கிறது, வேதங்களை படிச்சு அதோட சாரம்சம் எவ்வளவு அழகா சீல பிரபுபாதா கொடுக்குறா இருப்பாங்க. இப்ப நம்ம 1 மணி நேரம் ஆச்சு இந்த கிளாஸ் எடுத்து, ஒரு ஸ்லோகத்தையும் நம்மளால முடிக்க முடியல, கொடுத்துட்டு இருக்காரு. அந்த ஸ்லோகத்தோட ஒரு தலைவன் எப்படி இருக்கணும், இந்த கீதையில என்ன சொல்லப்பட்டிருக்கு, பகவான் இதுல என்ன செய்ய போறார் அப்படின்றதையும் பாருங்க. பகவத்கீதை தர்மத்தை நிலைநாட்டுதல். பகவான் வந்து ஒரு சிறந்த தோட்டக்காரர், அவர் தர்மத்தின் தந்தை பகவான் கிருஷ்ணர். குருஷேத்திரம் என்ன புனிதமான நிலத்துல தேவையற்ற கலையை தர்மத்தின் மூலமாக திருதராஷ்டிரரையும் மற்ற துரியோதன மகனைகளையும் அந்த கலை எடுக்கிறார் பகவான். நெற்பு களை எடுத்தாதான் நெற்பயிர் ரொம்ப செழிப்பா வளரும் இல்லைங்களா? ஒரு விவசாய நிலத்துல நிறைய களைகள் இருக்கும், தேவையில்லாத செடிகள்லாம் முளைக்கும், அதெல்லாம் பிடிங்க எடுத்துடணும், அப்பதான் நெற்பயிர் நல்லா செழித்து வளரும்.
அப்ப யுதிஷ்டன் தலைமையில நல்ல ஆட்சி நடக்கணும். அப்ப என்ன பண்ணணும், திருதராஷ்டிரோட துரியோதனோட தீமை செய்யற குணங்கள் உள்ளாரையும் எல்லாரையுமே வந்து அந்த கலை எடுக்கணும். இல்லைங்களா? பகவான் அற்புதமா அந்த இதை செஞ்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? இதோட நம்ம கிளாஸ் நிறுத்திப்போம். 2வது ஸ்லோகம் நாளைக்கு படிப்போம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய் கிருப சிந்தேவ சர்வநாம பாவனீய வைஷ்ணவை நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद विशेष. हरे कृष्णा कृष्णा कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.